ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஹீட்டரா இல்ல எலக்ட்ரிக் ஹீட்டரா, இது ரெண்டுத்துல எது பெஸ்ட் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சப்போஸ் இந்த வீடியோட எண்ட்ல உங்களுக்கு வந்து இதோட என்னென்ன மாடல் இருக்கு, எந்த பிராண்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ வேணும் அப்படின்னா எஸ்ன்னு ஒரு கமெண்ட் மட்டும் இந்த வீடியோக்கு கீழே போடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன டாப் 5ல இருக்கு அப்படிங்கறத நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஈவன் இந்த கேஸ் ஹீட்டரா இருக்கட்டும் இல்லைன்னா வந்து எலக்ட்ரிக் ஹீட்டரா இருக்கட்டும். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஃபர்ஸ்ட் கேஸ் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா டிப்பிக்கலா நம்மளோட நார்மல் எல்பிஜி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அதை வந்து அந்த பைப் லைனோட கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு டைரக்டா வந்து ஹாட் வாட்டர் வந்து வரும். எலக்ட்ரிக் ஹீட்டர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பவர் சப்ளைல ஒர்க் ஆகுறது தான். ஸோ இன்ஸ்டன்டா உங்களுக்கு வாட்டர் வேணும், ஹாட் வாட்டர் அப்படின்னா எது இந்த பேட்டில்ல வின் பண்ணுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஹீட்டர் தான். ஜஸ்ட் நீங்க ஆன் பண்ணி ஒரு 3 செகண்ட்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்து டைரக்டா வந்து வந்துடும் உங்களுக்கு. இது வந்து வால் மிக்சர்லயுமே வந்து யூஸ் பண்ண முடியும். ஆனா எலக்ட்ரிக் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் டைம் கொடுத்து அது ஹீட் ஆகுற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்டில்ல கேஸ் ஹீட்டர் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட் ரன்னிங் காஸ்ட். ரன்னிங் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கேஸ் ஹீட்டர் தான் வந்து அகெயின் வின் பண்ணுது. ஏன்னா இதுல தான் வந்து காஸ்ட் வந்து கம்மியாகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 பேர் இருக்க ஃபேமிலி, அதாவது ஒரு குழந்தை ஒரு அடல்ட் 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு ஒரு முறை கேஸ் மாத்தினீங்க அப்படின்னா ஒரு 2.5 மாசம் கிட்ட வரும். கண்டினியூஸா நீங்க சுடுதண்ணிலேயே குளிச்சா கூட. ஆனா எலக்ட்ரிக் ஹீட்டர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடலை பொறுத்து வந்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டர் அப்படிங்கலாம் வாங்க போனீங்க அப்படின்னா அது இன்னும் வந்து எலக்ட்ரிக் கன்சப்ஷன் வந்து இபி கன்சப்ஷன் அதிகமாகும், எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன். அதே மாதிரி என்ன லிட்டர் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து இல்லாமல் இது வந்து மாறும். பட் இது வந்து அப்படி கிடையாது. ஸ்டாண்டர்டா உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் தண்ணி எவ்வளவு யூஸ் பண்ண போறோம் அப்படின்றது தெரியும் இல்லையா, அதை வச்சு கேஸ் வந்து ஒரு 2.5 மாசம் தாராளமா வரும். நான் மேக்ஸ் டு மேக்ஸ் சொல்றேன், 2 மாசம் வந்து வரும். ஸோ காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ரன்னிங் காஸ்ட் வைஸ் கேஸ் ஹீட்டர் தான் வந்து பெட்டர். நெக்ஸ்ட் மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் ஹீட்டர்ல எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாது. மிஞ்சி போனா என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேஸ் வந்து நீங்க சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும் சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னா. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து 2 ஹெவி டியூட்டி பேட்டரி வந்து தேவைப்படும் அந்த ஆன் ஆஃப்காக. ஸோ அது வந்து நீங்க ஒரு 6 மாசம் ஒரு முறை மாத்துற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். பெருசா வந்து வருஷத்துக்கு 2 முறை மாத்துவீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் பெருசா தேவைப்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி கன்சர்னுக்காக பாத்தீங்கன்னா அந்த கேஸ் பைப் லைன் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு முறை மாத்திடுங்க. ஸோ இவ்வளவுதான் இதுல இருக்க மெயின்டெனன்ஸ். ஆனா எலக்ட்ரிக் ஹீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு வந்து சால்ட் வாட்டர் வந்து அதுல டெபாசிட் ஆகுறதுனால ஒரு ஏர்லி ஒன்ஸோ இல்லை 2 இயர்ஸ் ஒன்ஸோ வந்து நீங்க சர்வீஸ்க்கு ஆளை கூப்பிட்டு அதை சரி பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதுல இருக்க மெயின்டெனன்ஸ் பார்ட் வைஸ். ஸோ அதுலயுமே வந்து கேஸ் ஹீட்டர் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா உங்களால எந்த ப்ராப்ளமும் இல்லாம ரன் பண்ண முடியும். ரொம்ப கம்மி இதுல ஏதாவது பிரச்சனை வர்றது அப்படிங்கிறதே. நெக்ஸ்ட் இதோட இன்ஸ்டலேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கேஸ் ஹீட்டர்ல ரொம்ப ஈஸி. நல்ல ஒரு வென்டிலேட்டடான ஏரியா இருந்தா போதும், இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பெருசா இதுக்குன்னு ஒரு ரொம்ப பெரிய இடம்லாம் தேவைப்படாது. இதே எலக்ட்ரிக் கீசர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹியூஜ் ஸ்பேஸை வந்து பிடிச்சிரும். ஸோ இதுக்கும் வந்து ப்ரொஃபஷனலான ஆள் தான் வந்து இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருக்கும். ஈவன் கேஸ் ஹீட்டருக்கும் அதே தான், ஒரு நல்ல ப்ரொஃபஷனலான ஆட்கள் வந்து இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பிராண்ட்லலாம் வந்து அவங்களே வந்து ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் அதுவும் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து போய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைக்கிறதுக்கு ஒரு இடமும் அதே மாதிரி பவர் சப்ளையும் இருந்தால் போதும். பட் கேஸ் ஹீட்டருக்கு கேஸ்க்கு தனியாக ஒரு இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஹீட்டரை வந்து மாற்றுறதுக்கு ஒரு இடம் இருக்கிற மாதிரி தேவைப்படும். நெக்ஸ்ட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ரெண்டுத்துக்குமே ஒரு 1000-1500 ரேஞ்ச் தான் வந்து டிஃப்ரென்ஸே வரும். ஸோ அதனால பெருசாக பாதர் பண்ண வேண்டாம். ப்ரைஸ் வந்து மோரர்லெஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபைனல் டிப், இப்போ வந்து எது பெஸ்ட் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நான் வந்து ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு கேஸ் ஹீட்டர் பற்றியும் தெரியும், எலக்ட்ரிக் ஹீட்டரும் வந்து தெரியும். கரண்ட்லி நான் ரெண்டுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இதில் இருக்க ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஹீட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு கேஸ் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இடம் வந்து தேவைப்படுது. அந்த இடம் வந்து உங்களால் பாத்ரூமில் அலோகேட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பைப் தள்ளி நீங்கள் வந்து எங்கே வந்து சேஃபாக கேஸை வைக்க முடியுமோ சிலிண்டரை அந்த இடத்துல வந்து வைக்க பாருங்க. ஸோ இது வந்து இதில் இருக்கிற ஒரு ட்ராபேக்னு சொல்லலாம். பட் இது வந்து உங்களுக்கு இன்கன்வீனியன்ட்டாக இருக்குன்னு சொல்லலாமே. ஸோ அந்த மாதிரியான விஷயம். பட் எலக்ட்ரிக் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் அப்படியே டேரெக்டாக பவர் சப்ளை கொடுக்க போறீங்க, அது ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறதா. பட் நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கேஸ் ஹீட்டர் தான் உங்கள் மணியை வந்து சேவ் பண்ணும். எலக்ட்ரிக் ஹீட்டர் வந்து
உங்களுக்கு மணியை சேவ் பண்ணாது. இந்த இன்ஸ்டன்ட் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்ம கிச்சனில் வந்து தண்ணி சில்லுன்னு வருது, கை வைக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் 2 ஆள் ரொம்ப மினிமலாக இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து இது பக்கெட்டில் பிடிச்சி குளிக்கிறவங்கனா இருந்தால் ஓகே. ஆனா இதே வந்து நீங்க ஷவருக்கு யூஸ் பண்றீங்க அப்படின்னா, இந்த இன்ஸ்டன்ட் ஹீட்டர் முதல்ல ஒர்க்கே ஆகாது. அது அந்த அளவுக்கு சூட்டபிளா இல்ல. அடுத்து வந்து பெரிய ஃபேமிலிக்கும் இது வந்து செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நீங்க போவாதீங்க. ஸோ ஃபைனல் கன்க்ளூஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டில்ல எலக்ட்ரிக் ஹீட்டரை விட கேஸ் ஹீட்டர் தான் வந்து நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கு. அதே மாதிரி நம்மளோட டே டு டே லைஃப்ல ரொம்ப ஈஸியா ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு 4 பேர் 5 பேர் இருக்க ஃபேமிலியில வந்து நமக்கு எலக்ட்ரிக் ஹீட்டரை போட்டு ரன் பண்றதுக்குள்ள அதுல ஆகுற எலக்ட்ரிசிட்டிக்கு கேஸோட கன்சப்ஷன் கம்மியாக தான் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இதில் மெயினாக வந்து உங்களுக்கு அந்த தண்ணி வந்து திருப்பி ஃபில் ஆகிட்டு ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் கேஸ் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு வெயிட்டிங் டைமே கிடையாது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா கேஸ் ஹீட்டர் தான் பெட்டராக எனக்கு ஃபீல் ஆகுது. நான் 2மே யூஸ் பண்ணியிருக்கேன். 2த்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது கேஸ் ஹீட்டர் தான். அதில் இருக்க கன்வீனியன்ட் வந்து வேறு எதுலேயுமே வரல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கேஸ் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு சப்போஸ் உங்கள் ஏரியாவில் வந்து பவர் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருந்தாலோ, இல்லை ஃப்ளட்டு இந்த மாதிரி மழை வர டைமில் பவர் கட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படாததுனால ஈஸியாக உங்களால் இந்த கேஸ் ஹீட்டரை யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி அடிக்கடி நடக்கிற ஏரியாவா இருந்தா உங்களுக்கு கேஸ் ஹீட்டர் தான் பெட்டர். நான் வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் 15 இயர்ஸா வந்து கேஸ் ஹீட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், ஸ்ட்ராங்கா வந்து ரெக்கமெண்ட் பண்றது வந்து கேஸ் ஹீட்டர்ஸ் தான். நெக்ஸ்ட் இதுல இருக்க இன்னொரு டிப் வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வாங்கலாமா ஆஃப்லைன்ல வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ஆஃப்லைனில் வாங்க ட்ரை பண்ணுங்க. ஆஃப்லைனுக்கும் ஆன்லைனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். பட் பிரச்சனை என்னென்னா, இது இன்ஸ்டலேஷன் சார்ஜ்க்கே வந்து 600 ருபீஸ் கிட்ட நீங்கள் கொடுக்குற மாதிரி தனியாக இருக்கும். ஆனால் ஆஃப்லைனில் வாங்கும்போது பெரும்பாலான கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த சான்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பெட்டர் ஒரு 100 ருபீஸ் 200 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, ஆஃப்லைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. ஸோ ஃபார் இதுதான் கேஸ் ஹீட்டருக்கும் எலக்ட்ரிக் ஹீட்டருக்கும் இருக்க வித்தியாசம். இப்போ இதில் உங்களுக்கு எது பெட்டராக இருக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ ஃபைனலி உங்களுக்கு வந்து இதில் எது டாப் 5 கேஸ் ஹீட்டர்ஸ் இல்லைனா எலக்ட்ரிக் ஹீட்டர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு அதில் என்ன டாப் 5 இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் செக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். I hope you like this video. Thank you for watching. See you in the next video. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அட்லீஸ்ட் தேவைப்படுறவங்களுக்கு இது பாப்அப் ஆகும்.